ஸோ ஸ்பைஸ்ஜெட் வந்து ஃபர்ஸ்ட் ஆப்ரேட்டிங் ஃப்ளைட் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் என்னதான் அனுப்புனாங்க பிகாஸ் நான் ஃபோட்டோஸ் போடணும் ப்ரமோட் பண்ணுறதுக்காக. ஸோ நாங்கள் போகும்போது எனக்கு ஐ வாஸ் ஸோ ஹாப்பி அண்ட் தட் வாஸ் ஒன் ஆஃப் மை ட்ரீம் டெஸ்டினேஷன். ஸோ அங்கே ஆனால் ஃப்ளைட்டுக்குள்ளே அதிகமாக கேபின் குரூ வந்து உள்ளுக்குள்ள பணிகள் இருக்கும், அங்கே வெளியில் போய்ட்டு சுற்றி பார்க்கறதுக்குலாம் நேரம் இருக்குங்களா? இட் டிபெண்ட்ஸ். லைக் நம்ம வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, கேபின் குரூ வந்து சொல்லுவாங்க எனக்கு வந்து டிராவலிங் ரொம்ப பிடிக்கும், ஆனால் வந்து ஹோட்டலில் போய் தூங்கிடுவாங்க. நான் என்னன்னா எனக்கு வந்து டிராவல் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். நான் கேபின் க்ரூ இல்லாத போது கூட நான் ரொம்ப டிராவல் பண்ணேன். ஸோ போய் ஃப்ளைட் முடிச்சுட்டு ஹோட்டலில் போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கிளம்பிடுவேன். நான் போயிட்டு சுற்றிட்டு நல்லா வந்ததுக்கு அப்புறம் தான் ரெஸ்ட் எடுப்பேன். ஸோ தட் நம்ம ப்ராப்பர் ரெஸ்ட் எடுத்து நெக்ஸ்ட் ஃப்ளைட்டுக்கு போகலாம். அந்த வீசாலாம் தேவையில்லையா? ரூம்லாம் சொல்கிறீங்களே, வீசாலாம் உங்களுக்கு தேவையில்லையா? ஆக்சுவலி எங்களுக்கு வந்து ஜிடின்னு ஒரு இருக்கும், ஜெனரல் டிக்ளரேஷன். ஸோ அதெல்லாம் பண்ணி கேபின் க்ரூக்கு ஒரு தனியாக ப்ராசஸ் இருக்கும். எந்த நாடுகளுக்குனாலும் போகலாம். எந்த நாடு வேணா போகலாம். அந்த ஒரு ப்ரொசீஜர் மட்டும்தான். ஆமாம். இப்போ பிரிட்டிஷ் ஏர்வேஸ் நான் ஜாயின் பண்ணும்போது லண்டன் வீசா எடுத்தாங்க. ஆக்சுவலி ஒரு 40 days ப்ராசஸ் இருந்துச்சு அது. ஸோ அந்த ப்ராசஸ் எடுத்தாங்க. ஏன்னா நான் 3 months அங்கே இருக்கணும் ட்ரைனிங்காக. ஸோ அதனால நம்ம வீசா எடுத்தோம். இல்லைன்னா நம்மளுக்கு ஏபி கிடச்சிரும். ஸோ ஏர்போர்ட் என்ட்ரி பாஸ் இருந்தால் நம்ம போயிட்டு வந்துடலாம். இந்த கேபின் குரூ அப்படிங்கிறதுக்குள்ள வந்து நீங்கள் ரொம்ப பிடிச்சி வந்தீங்களா, இல்லை எல்லாரும் சொல்கிறது மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் தான் அப்படிங்கிறது மாதிரி? இல்லை ஆக்சிடென்ட் இல்லை சார். ஆக்சுவலி எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும் ஒரு கேபின் க்ரூ ஆக. ஸோ அவங்க ஆக முடியல, நான் ஆயிட்டேன் அவங்களுக்காக. ஸோ அவங்க வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. நான் 12th முடிச்சோடனே இன்டர்வியூ